Hi guys, welcome back to MQ. So, நம்ம இன்னைக்கு ரைடு போக போகிறேன், ஒரு வீக்கெண்ட் ரைடு தான் போக போகிறேன். இங்கேருந்து லைக் கொச்சின்லேருந்து மூணாருக்கு தான் இன்றைக்கி போக போகிறது. ஸோ இப்போ டைம் வந்து ஒரு 5:30 ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஆல்மோஸ்ட் 4 hours 3.5 hours ரைடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அண்ட் அங்கே வந்து பாரக்காட்டு நேச்சுரல் ரிசார்ட்னு சொல்லிட்டு ஒரு ரிசார்ட் தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கிறது. அது வந்து கேரளாவில் ஃபேமஸான ஒரு ரிசார்ட் தான். பாரக்காட்டு 1 gram கோல்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஜுவல்லரி இருக்குது, 1 gram கோல்டுடையது. ஸோ அந்த ஓனருடையது தான் இந்த சேம் ரிசார்ட்டு. ஸோ இட் இஸ் ஒன் ஆஃப் த லக்ஸூரியஸ் ரிசார்ட் இன் மூனார். ஸோ நம்ம போய் அந்த ரிசார்ட் எப்படி இருக்குது எல்லாமே பார்க்கலாம். ஸோ வில் ஸ்டார்ட். Sorry, I'm writing this. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம கிளம்பலாம். ஸோ இப்போ ஒரு 6 o'clock ஆகிடுச்சு. ஸோ கரெக்டாக 6 o'clockன்னு நம்ம கிளம்பிடலாம். இது வந்து நம்மளோட ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்பு தான். நம்ம வந்து ரொம்ப ஒன்றும் பெருசாக பிளான் பண்ணல. சும்மா ஏதாவது ஒரு ரிசார்ட்டில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சில் பண்ணி வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போகிறது. அது எங்களுக்கு வந்து யாத்ராவோட 2 வவுச்சர் கிடச்சிது. ஸோ அந்த வவுச்சர் ரெடீம் பண்ணிட்டு தான் இந்த ட்ரிப்பை வந்து போகிறது. ஸோ அந்த யாத்ரா சைட்லேயே போய் நம்ம வந்து ஹோட்டல் புக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது தான் இந்த பாரக்காட்டு நேச்சுரல் ரிசார்ட்டு கிடச்சிது. அது வந்து இந்த கூகுளெல்லாம் நிறைய ரிவ்யூ பார்த்தேன் அண்ட் இன்ஸ்டாகிராமிலும் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தேன். தென் அதோட யூடியூப் வீடியோஸும் நிறைய இருந்தது. அதில் எல்லாமே ரேட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா கொடுத்ததுனால இந்த ரிசார்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டேன். அண்ட் இது ஒரு 5 star ஹோட்டல் தான். இது வந்து மூணார் டவுனுக்கிட்டே இருக்கிற இந்த ஹோட்டல். இப்போ வந்து காலையில் போகிறதுனால ரொம்ப வெயில் ஒன்றும் கிடையாது. இந்த கொஞ்சம் சில்லுன்னு தான் கிளைமேட் இருக்கிறது. எங்களுக்கு வந்து அந்த ஹோட்டலில் 12 o'clock தான் செக்இன் டைம். அதனால் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் போகிறது. ரொம்ப ஸ்பீடாக எதுவும் போனதில்லை. பிகாஸ் 6 o'clockனு ஸ்டார்ட் பண்ணி கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்து எப்படி போனாலும் 4 hours தான் எடுப்பேன். அதனால் நாங்கள் நிறைய இடத்துல நிறுத்தி ஃபோட்டோ எடுத்து அப்படியெல்லாம் போகணும் தான் நினைக்கிறேன். அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் இது வரைக்கும் சாப்பிடல. ஸோ எங்கேயாவது நிறுத்தி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும். இந்த ட்ரிப்பில் வந்து நாங்கள் இந்த டெயில் பேக்கும் அண்ட் தென் ஒரு டேங்க் பேக்கும் மட்டும்தான் எடுத்திருக்கிறது. பிகாஸ் இந்த 2 days ட்ரிப் அதனால பெருசாக ஒன்றும் லக்கேஜஸ் கிடையாது. 2 பேருக்கும் சேர்த்து ஒரு டெயில் பேக்கு போதும். அண்ட் இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரி பர்ஸ் வேலெட் எல்லாம் வைக்கிறதுக்காக இந்த டேங்க் பேக் எடுத்திருக்கிறேன். ஸோ 2 பேக்கு தான். ரெண்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பைக் ரைடு பிடிக்கும், ட்ராவல் பிடிக்கும், பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது பிடிக்கும், ஃபுட் பிடிக்கும், அதெல்லாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் அடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. முன்னாடி வரும்போது இங்கே நிறைய தண்ணி இருக்குது. இப்போ வந்து இந்த ஏப்ரல் மாதம் ஏப்ரல் அந்த வந்து ரொம்ப சம்மர் சீசன் அதனால தண்ணி சுத்தமாக கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தா நல்லா இருக்குது சீசனில் வந்து. ஸோ இங்கே வந்து இன்னொரு சின்னதாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. சின்னதுன்னு சொல்ல முடியாது, மேபி பெருசாக கூட இருக்கலாம். இந்த சம்மர் சீசன் ஆகிறதுனால வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி கொஞ்சம் கம்மி தான். மேபி நல்ல தண்ணி இருக்கிற டைமில் வந்து செம்மையாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பச்சை தான் இங்கே, பச்சை. நம்மளோட ரிசார்ட்டு கிட்ட வந்துடுச்சு. இன்னொரு 1/2 hour தான் போகணும். 1/2 hour கூட இல்லைன்னு நினைக்கிறேன். 17 kilometers இங்கேருந்து போனோம். நடுவில் வந்து இந்த ராஜ் வந்து தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு மரத்துக்கு கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன். ஒன்றும் கிடையாது, நீங்கள் போனோன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் சீக்கிரம் 4 மணிக்கு எழுந்திரிச்சு. அதனால் 10 மணி ஆகும்போது வந்து மரத்துக்கு கீழே எல்லாம் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன். இங்கே போய் சாயா குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் சாயா வாங்கினேன். சாயாவுக்கு வந்து 10 rupees. ஸோ அவள் பார்த்தோன்னா என்கிட்ட சேஞ்ச் இல்லை கொடுக்குறதுக்கு, 500 rupees தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து ஒரு அண்ணா இருந்தது. அவங்க வந்து அந்த மூணாருக்கு மெடிசின் சப்ளை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எங்ககிட்ட சேஞ்ச் இல்லாததுனால அந்த 10 ரூபா அவங்களே கொடுத்துட்டேன். பில் பே பண்ணிட்டேன். ஸோ அந்த ஊசிக்கு கிடச்ச சாயா தான் இங்கே வந்து குடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ எங்களை பார்த்து பைக்கில் வந்து ரொம்ப தூரம் வந்ததுனால எங்களை பார்த்து பாவம்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து சாயாவோட பில்லு கொடுத்துட்டு இருந்தது. எனிவே தேங்க்யூ அண்ணா.
அந்த அண்ணன் போயிடுச்சு, கிளம்பிடுச்சு. இல்லாட்டி அந்த அண்ணனே வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கலாம். கிளம்பிடுச்சு. ஸோ நம்ம இந்த ரிசார்ட்டோட ரிசப்ஷனில் வந்துடுச்சு. இது ரிசப்ஷனோட வியூ தான். நார்மல் செக்இன் தான். செக்இன் வந்து ராஜா அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நேரம் அவங்க நினைக்கிறேன், நான் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் அவங்க வந்து ஒரு வெல்கம் ட்ரிங்க் கொடுத்துருக்கிறேன். வாட்டர்மெலன் வெல்கம் ட்ரிங்க்.